ஹலோ காய்ஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு சோனாலிகா GT30. இதோட வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. மைக்கோ பம்ப் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 HP பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்டவேட்டர், கலப்பை எல்லாமே கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. PTO பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. 550 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டர் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொத்து கலப்பைங்க. கலப்பை ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங் 1.25 இன்ச் ஆம் ஹெவி கலப்பைங்க. இந்த கலப்பையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கலப்பை, இந்த ரொட்டவேட்ரு, இந்த டிராக்டர் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்து உபகரணங்களுமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள கோட்டப்பாளையம் எருக்களந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டை இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,65,000 விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் 4 வீலர்ஸ், ரொட்டவேட்ரு, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படுற டிராக்டருக்காரர் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாம். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.